கதையில் கல்வி. ஹலோ ஸ்டோரி லவர்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு புது விஷயம் கற்றுக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, நம்ம சீஹார்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஃபிஷ்ஷா. ஜெல்லி ஃபிஷ், ஸ்டார் ஃபிஷ்ன்னு சொல்கிறோம்ல, ஆனால் அதெல்லாம் ஃபிஷ் இல்லையாமா. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு கதையில் அழகான காட்டுக்கு நடுவில் அம்மு குருவியும் காக்கு காகமும் இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. காக்கு, நமக்கு சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. எங்கள் அம்மாவுக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால் நான் காட்டுக்கு போய் ஏதாவது தேடலான் இருக்கேன். நீயும் வரியா? அப்பப்பா, நான் வரலப்பா. எனக்கு வீட்டில் இருக்கதே போதும். சரி காக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிச்சு அம்மு. அம்மு ரொம்ப தூரம் பறந்து போனதில் காட்டோட நடுப்பகுதிக்கு போயிடுச்சு. அந்த காடே ரொம்ப வித்தியாசமாகவும் மந்திரங்கள் நிறைஞ்சதாகவும் அம்முக்கு தோணுச்சு. காட்டோட ஒரு பகுதியில் கீழே கொஞ்சம் கேரட்டை பார்த்துச்சு. அந்த கேரட்டை படிக்கலான்னு கீழே இறங்கும்போது ஒரு வித்தியாசமான சின்ன ஸ்ட்ராபெரி வீடை பார்த்துச்சு அம்மு. அதை தொட்டோன்னு அந்த வீடு ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ராபெரி வீட்டுக்கு வெளியில் இருந்த கேரட்டுங்கெல்லாம் எந்த டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிச்சு. Carrots, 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 carrots. See for carrot. உனக்கு வேணுமா என்னை சாப்பிட்டுக்கோ, பசியை தீர்த்துக்கோ. இந்த மாதிரி பாடி ஆட ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த அம்முக்கு ஆச்சரியம் தாங்கலை. பின்ன அந்த ஸ்ட்ராபெரி வீட்டுக்குள்ளே பயந்துக்கிட்டே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடையும் உள்ளே போச்சு. உள்ளே போனால் அம்மு குருவியை கூப்பிட்டு உட்கார வச்சு ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் ஸ்ட்ராபெரிஸ், பசியை போக்கும் ஸ்ட்ராபெரிஸ், healthy strawberries, we are the strawberries. இந்த மாதிரி அம்முக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டு அம்முக்கு ஸ்ட்ராபெரிஸ் ஒரு சூப்பரான ஸ்ட்ராபெரி கேக்ஸை கொடுத்தது. அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிச்சன் போச்சு அம்மு. கிச்சனில் டைனிங் டேபிளில் நிறைய சாப்பிட்றதுக்கு இருந்தது. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அம்மு. அதில் இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு உள்ளே போகும்போது பெட்ரூமில் உட்கார பார்த்துச்சு. அப்போ திடீர்னு அங்கே ஒரு ஃபேரி வந்தது. அம்மு குருவி, உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆமாம் ஆமாம் தேவதையே, என் கண்ணையே என்னால் நம்ப முடியல. இந்த இடம் முழுக்க ஒரே மந்திரங்களாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. உனக்கு இதே மாதிரி ரொம்ப சௌகரியமாக எப்போதுமே உன் லைஃப்பில் இருக்க ஆசையா? ஆமாம் தேவதையே. சரி, அப்போ நீ கற்றுக்கிறதுக்கு தயாரா? தயார் தயார். ஓகே, இன்னையிலேருந்து ஒரு வாரம் நீ இங்கே தாராளமாக இருக்கலாம். இங்கேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கற்றுக்கலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து தேவதை மறைஞ்சிடுச்சு. அன்னையிலிருந்து டெய்லிக்கும் தேவதை சொல்லி கொடுக்குற மந்திரங்களை எல்லாத்தையும் விவசாயம் பண்ணுறதையும் தேவதை கிட்டேருந்து கற்றுக்குச்சு அம்மு. அம்மு கிளம்புறதுக்கான நாளும் வந்தது. அம்மு, இன்னைக்கு நீ உன்னோட வீட்டுக்கு போகிற நாள். நீ நல்லாவே கற்றுக்கிட்ட. நீ இந்த இடத்த விட்டு இப்போ போகலாம். சரி தேவதையே. நில்லு அப்படின்னு சொன்ன தேவதை அம்முக்கு ஒரு விதையை கொடுத்தது. அம்மு, இது ஒரு ஸ்ட்ராபெரி விதை. நீ இதை உன்னோட வீட்டில் போய் விதைக்கும்போது இந்த வீடு மாதிரியே அங்கே ஒரு ஸ்ட்ராபெரி வீடு வரும். நீ இங்கே கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் அந்த வீட்டிலையும் செய்யணும். யார் வந்தாலும் உதவணும். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேவதையே. இந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிச்சு அம்மு. அம்மு தன்னோட வீட்டோட இடத்துல இந்த விதையை விதைச்சது. விதையும் பெரிய வீடாக ஆச்சு. இதை பார்த்த காக்குக்கு ஆச்சரியம் தாங்கலை.
அம்மு, எப்படி இப்படி வந்தது? காக்கு, நான் சொன்னேன் இல்லையா, உள்ள காட்டுக்கு போறேன்னு. அங்க ஒரு ஸ்ட்ராபெரி வீடு பார்த்தேன். அங்கதான் எனக்கு ஒரு தேவதை இதை கொடுத்தாங்க. இதை கேட்ட காக்குக்கு அதுக்கும் ஸ்ட்ராபெரி வீடும் நல்ல சாப்பிட்ற பொருட்களும் வேணும்னு தோணுச்சு. அதனால அங்கிருந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு பறந்து ஒரு வழியா அந்த ஸ்ட்ராபெரி வீட்டை கண்டுபிடிச்சிச்சு. திரும்பவும் காக்கு தொட்டோன்னு அந்த வீடு பெருசாச்சு. அதே மாதிரி கேரட்ஸும் ஸ்ட்ராபெரிஸும் பாட்டு பாடியும் ஆட்ட ஆடியும் வரவேற்றாங்க. தேவதையும் வந்தது. காக்கு, நீ கத்துக்கிறதுக்கு தயாரா? கத்துக்கணுமா? என்ன கத்துக்கணும்? நான் டெய்லிக்கும் இங்க வந்து உனக்கு சொல்லி கொடுப்பேன். நீ கத்துக்கணும். அதை தப்பு இல்லாமவும் செய்யணும். ஆ, கத்துக்கணுமா? அச்சோ, தேவதையே, வேற ஏதாவது வழி இருக்கா? இல்ல காக்கு, இது ஒண்ணுதான் வழி. சரின்னு சொல்லி காக்கு சம்மதிச்சது. தேவதை சொல்லி கொடுக்கும்போது எதையுமே காக்கு சரியா கவனிக்கல. அது மட்டும் இல்ல, காக்குக்கு தான் எதுலேயுமே முதல்ல ஒரே டைம்லயே எல்லாம் சரியா வந்துடணும்னு யோசிச்சுச்சு. அதுவும் சரியா வரல. கடைசியில காக்கு கிளம்புறதுக்கான நேரமும் வந்தது. காக்கு, நீ கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆ, சரி தேவதையே, எனக்கு இந்த விதைய கொடுத்தீங்கன்னா நானும் இதை வச்சு பொழைச்சிப்பேன் இல்லையா? ஃபேரி சொல்லுச்சு. காக்கு, கற்றுக்கிறதோட முதல் ஸ்டெப்பே கற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது தான். நீ கற்றுக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. ரெண்டாவதா, நீ எல்லாமே முதல் முறையே சரியாக வந்துடணும்னு நினைக்கிற. ஃபர்ஸ்ட் டைம்லேயே எல்லாருக்கும் மிஸ்டேக்கு வரதான் செய்யும். அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ அதுக்கும் தயாராக இல்லை. இப்போ போகும்போது நீயாவே உன்னோட கிஃப்டை கேட்குற. அதனால் நான் உனக்கு எதுவுமே தரப்போகிறதில்ல. இதை கேட்ட காக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு. தேவதையே, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு அழுதது காக்கு. சரி, நான் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன். நீ கற்றுக்க தயாரா? தேவதையே, இந்த முறை காக்கு கற்றுக்கிறதுக்கு தயாராச்சு. எத்தனை முறை தப்பு பண்ணாலும் திரும்ப திரும்ப செஞ்சு அந்த விஷயத்தை கற்றுக்குச்சு. இதனால் விவசாய விஷயங்களும் மேஜிக்குங்களையும் நல்லா கற்றுக்குச்சு காக்கு. காக்கு திரும்ப போகிறதுக்கான நேரம் திரும்ப வந்துச்சு. இந்த முறை ஃபேரி சொல்லுச்சு, காக்கு, இந்த டைம் நீ நல்லா கற்றுக்கிட்ட. தப்புகள் செஞ்சாலும் உன் தப்புகள் எல்லாம் திருத்திக்கிட்ட. அதனால் இந்த முறை இந்த விதையை உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லி காக்குவுக்கும் அந்த விதையை கொடுத்துச்சு தேவதை. அந்த விதையை எடுத்துட்டு போய் காக்குவும் தன்னோட நிலத்துல விதைச்சு பெரிய ஸ்ட்ராபெரி வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? எப்போதும் கற்றுக்கிறதுக்கான முதல் படி ஃபஸ்ட்டு கற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அடுத்து தப்பை பார்த்து பயப்படக்கூடாது. எதுவுமே முதல் டைம் வரலனாலும் திரும்ப திரும்ப செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வரும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த கதையில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.